வேண்டினா வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கொரு வரம் தருவாயா? ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்திருக்கிறேன். எந்த நிமிடம் நான் உன் வீட்டில் காலடி எடுத்து வைத்தேனோ அந்த கணமே உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்தது கண்மணி. ஒரு அம்மாவாக என் கடமைகளை செய்து உன்னை அனைத்து வகையான கஷ்டங்களிலிருந்தும் மீட்டெடுக்கவே வந்திருக்கிறேன். சுயநலமற்ற என் பிள்ளையின் வேண்டுதலுக்காகவும் எல்லாவற்றையும் என் அம்மா பார்த்து கொள்வாள் என்ற முழு நம்பிக்கையோடும் எனக்காக நீ ஏற்றும் அந்த ஒற்றை விளக்கிற்காகவும் தான் வந்திருக்கிறேன். குழந்தையே, எனக்காக நீ ஏற்றும் அந்த விளக்கைப் போலவே உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போகிறது. என்னையே நம்பியிருக்கும் என் பிள்ளையின் ஆசைகளை, வேண்டுதல்களை நிறைவேற்றி வாழ்க்கையில் வெற்றியடைய வைக்கப் போகிறேன். என்னை நினைத்து நீ பிரார்த்தனை செய்யும் அந்த தருணம், உன் கண்களில் நீர் வடியும் அந்த கணம் உன்னுள் நான் நிறைந்திருப்பேன். உனக்கு புரியாததை புரிய வைக்கவும், உன்னை நீண்ட நாட்களாக ஆட்டி படைக்கும் பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கவும் தான் வந்திருக்கிறேன். உன்னுடனே நான் இருக்கிறேன் என்பதை நான் திரும்ப திரும்ப உனக்கு நினைவுபடுத்தி கொண்டுதான் இருக்கிறேன் குழந்தையே. ஆனால் நீ என்னை உணராமல் எப்பொழுதுமே கஷ்டங்களை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். போதும் குழந்தையே, கவலையை விடு, பயத்தை உன் மனதில் இருந்து தூக்கி எறி. என்னை மீறி உனக்கு ஒன்றும் நடந்துவிடாது. குழந்தையே, நினைத்த வாழ்க்கையும் அமையாமல், கிடைத்த வாழ்க்கையையும் சந்தோஷமாக வாழாமல், பெற்றவர்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் தன் ஆசைகளை துறந்து வலிகளோடு என்னை அனுதினமும் தேடிக்கொண்டு இருக்கிறாய். குழந்தையே, நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை, உனக்குள்ளேதான் இருக்கிறேன். மகளே, வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் வந்து செல்லும். உனக்காக முடிவு செய்யப்பட்டது எதுவோ அதுவே நடந்தது. அதனால் இனி நடந்ததையே நினைத்து கவலைப்படுவதால் எதுவுமே மாறப்போவது இல்லை. உன் போராட்ட வாழ்வு இன்றோடு முடிந்துவிட்டது. உன் எதிர்காலத்தை வளமாக்குவதும், உன்னை செல்வ செழிப்புடனும் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழ வைப்பது என் பொறுப்பு. மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. அனைத்தும் சரியாகும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். நடப்பவை யாவும் உனக்கு சாதகமாகவே அமையும். நீ கவலைப்படாமல் இரு. நான் இருக்கிறேன் தங்கமே, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.